வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வேர்க்கடலை காட்டை சுற்றி பார்க்கும்போது தான் நான் ஒன்று நோட் பண்ணேன். இந்த வேர்க்கடலை செடிகளை விட ஒரு 4-5 செடிங்க மட்டும் ஒரு ஆள் உயரத்துக்கு வளர்ந்துருந்தது. சரி, அந்த செடியை பற்றி நம்ம பேசலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போயிட்டுருக்கேன். இந்த செடி பார்த்திங்கன்னா உண்மையிலேயே இயற்கை தகுந்த கொடைன்னு தான் நாங்கள் சொல்லணும். இந்த செடியை யாரும் விதைக்காமல் பண்ணைக்காடுகளில் தானாகவே வளர்கிறதால இதுக்கு பேர் பண்ணைக்கீரைன்னு வந்திருக்கு. அதிக நார்ச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம் போன்ற எண்ணற்ற சத்துக்கள் அடங்கிய அருமையான கீரைங்க இது. சிறுநீரகத்தில் கல் பிரச்சனை இருந்தால் இது எளிமையாக கரைக்குன்னு சொல்கிறாங்க. குடலோட இயக்கத்துக்கு மிக அருமையாக சப்போர்ட் பண்ணுதுங்க. பெண்களுக்கான மாதவிடாயின் போது அதிகப்படியான இரத்தப்போக்கு ஏற்படுவதை இது தடுக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த செடியை வயல் ஓரங்களை எங்கே பார்த்தாலும் தவறாமல் உணவில் சேர்த்துக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.